ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்திருக்க மால் வந்துட்டு கேட் அவென்யூ. இன்றைக்கோட டூரு இது பார்த்திங்கன்னா வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே. இது பெயிண்டிங் பாருங்கள், நேச்சுரல் பெயிண்டிங்ஸ் இருக்குது. பெயிண்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஃபசாட் டிசைன் பாருங்கள், ஆர்கிடெக்சர்ஸ் டிசைன் என்ன குயிட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது இது. ஆனால் உண்மையாக மால் ரொம்ப பெருசாக இருக்குது. நான் கொஞ்சம் தான் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில். ஆனால் நல்லாயிருக்கு. கேட் அவென்யூ சொல்லி பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் இங்கே வந்தீங்கன்னா 3 hours பார்க்கிங். இந்த குழந்தைங்களோட இது இருக்குது, பிரிக்ஸு. ஃபுட் கோர்ட் இது. இந்த சென்ட்ரல் கேலரி வந்து ஃபுல்லாக ஃபுட் கோர்ட்டு. ஸ்டால் ஜுவல்லரி ஷாப் லைக் வாட்ச். என்ன ஷாப் இதுவா பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்ஸ். சம் ப்ரோக்ராம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். மியூசிக்கல் இது வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் போகிற டைம் எதுவுமே நடக்கலை அங்கே. இங்கே ஒரு பெயிண்டிங் இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் பெயிண்டிங்கு. நம்ம பசங்க வேறு முன்னாடி வராங்க பெயிண்டிங்ஸ் எல்லாமே எடுக்கிற டைமில். மங்கி பார்த்தீங்களா, மங்கி பொம்மை வச்சுருக்காங்க. அங்கே தான் போயின்னு இருக்கோம் நாங்கள். மங்கி தேக் பெட்டர் தான். இங்கேருந்து எக்ஸிட் எடுக்கலாம்ல? எங்கேருந்து எக்ஸிட் எடுக்கலாம்? மங்கி பொம்மை பார்த்தீங்கன்னா. ஓகே விவர்ஸ், தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நான் இன்னும் கண்டினியூ பண்ணுறோம். கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வெளில போகிறோம். இன்னும் கவர் பண்ணுறோம் நெக்ஸ்ட் வீடியோவில். தேங்க்யூ ஸோ மச். பாய்.